Hi friends, wish you all a happy new year 2026. ஃபர்ஸ்ட் டே அதுவும் இன்றைக்கி ஆஃபீஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரலான்னு வந்தோம். ஈவினிங் வந்தோன்னே ஒய்ஃப் சொன்னால் எங்கன்னா வெளியே போயிட்டு வரலான்னு. சரி ஃபஸ்ட் டே ஆஃப் த இயரு, இன்றைக்கி ஒரு ஸ்மால் ரைடே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நேராக வண்டியை எடுத்துகிட்டு அல்சூருக்கு போனேன். அல்சூரில் போயிட்டு நம்மளோட 15 இயர் ஓல்டாக ஒரு வருஷமாக ஒரு கடையில் நான் மசால் பூரி சாப்பிட்றேன். அங்கே போய் ஒரு மசாலா பூரி, அப்புறமா ஒரு கட்லெட் சாட் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக எம்ஜி ரோடுக்கு போனேன். எம்ஜி ரோட்டில் வருஷம் நியூ இயர் ஈவ் நடந்திருக்கும். ஸோ எவ்ரி இயர் அங்கே நடக்கிறதுனால இந்த வருஷம் போய் லைட்டிங்ஸ் இன்னும் போட்டிருப்பாங்க, போய் அப்படியே பார்க்கலான்னு சொல்லிட்டு எம்ஜி ரோடு, பிரிகேட் ரோடு அப்படியே லாங்காக போயிட்டு ஒரு யூட்டன் பட்டுன்னு திரும்ப கமர்ஷியல் ஸ்ட்ரீட் வழியாக வந்தோம். கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டோ ஃபுல்லாக லைட்டிங்ஸ் இருந்தது. எவ்ரி இயர் தீபாவளியிலேருந்து நியூ இயர் வரைக்கும் பெங்களூர் ஃபுல்லாகவே லைட்டிங்ஸ் இருக்கும். எல்லா பிளேஸஸும் லைட்ஸ், எல்லா பிளேஸஸும் லேம்ப்ஸ், சூப்பராக பெங்களூரை டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் சரி நம்ம ரைடை ஃபுல் பிரைட்டாக ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஒரு ரவுண்டு. ஸோ இப்படி தான் பெங்களூர் நடக்கும். ஸோ நேற்று நியூ இயர் நைட் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இந்த மழை வந்தது. இன்றைக்கி நாங்கள் ரைட் முடிச்சு வந்தோன்னே கூட மழை வந்தது. ஸோ இயர் ஸ்டார்டட் வித் குட் ரெயின். ஹோப் திஸ் இயர் வில் ஹேவ் லாட் ஆஃப் ரெயின்ஸ். தண்ணி பஞ்சம் இருக்காதுன்னு நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஷார்ட் சர்ப்ரைஸ் ட்ரிப் வச்சுருக்கோம். பிளானிங் ஃபார் செகண்ட் சாட்டர்டே அண்ட் சண்டே திஸ் மந்த். ஸோ அது எங்கே போகணுன்ட்டு இன்னும் ஷார்ட்டாக பிளான் பண்ணியிருக்கோம். பிளான் பண்ணிவிட்டு எங்களோட நெக்ஸ்ட் ட்ரிப்பை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஆல்வேஸ் பி சேஃப், டிராஃபிக் ரூல்ஸை மதிங்க, ஹெல்மெட் வேர் பண்ணுங்கள், சேஃபாக ரைட் பண்ணுங்கள். லைஃப் இஸ் அ ட்ராவலுங்க. It's a long journey. After a long gap, I am restarting my riding, and this time I am traveling with my pillion rider, என்னோட லைஃப் பார்ட்னர் தேன்மொழி. அவங்களுக்கு ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்காங்க. என்ன மாதிரி நிறைய டைம் என் கூட வைல்ட் லைஃப் டூர்ஸ்க்கு வந்திருக்காங்க. நிறைய டைம் என்னோட லாங் ட்ரிப்ஸ்க்கு வந்திருக்காங்க. பட் நவ் we are together as a journey, we are traveling. ஸோ இதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் பிளான். உங்களோட எங்கள் கூட ஜாயின் பண்ணோன்னா ஷியோர் யூ கேன் ஜாயின் அஸ். ஸ்மால் காஃபி ரைட்ஸ், டீ ரைட்ஸ், பஜ்ஜி போண்டா ரைட்ஸ், மசால் தோசை ரைட்ஸ், மசாலா பூரி ரைட்ஸ், பானிபூரி ரைட்ஸ், பிரியாணி கூட ஓகே, நோ ப்ராப்ளம். எனி வீக்கெண்ட்ஸ், பப்ளிக் ஹாலிடேஸ், we are planning for our rides. So stay tuned for more updates and more videos. Last but not least, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காமல் இருந்ததுன்னா ஏன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ தட் நானும் என்ன திருத்திக்கின்னு நான் கற்றுக்கிறேன். லைஃப் இஸ் ஆல்வேஸ் அ லேர்னிங் ப்ராசஸ். கற்றுக்கினா தான் நம்மளால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக முடியும். கற்றுக்காமல் யாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆக முடியாது. ஃபெயிலியர் இஸ் அ ஸ்டெப்பிங் ஸ்டோன். நன்றி, வணக்கம். ஹாப்பி நியூ இயர் ஒன்ஸ் அகெயின் டு ஆல் ஆஃப் யூ.